உன் துணையை பற்றிய ஒரு அவசர செய்தியை சொல்லவே நான் வந்திருக்கின்றேன். செவி சாய்த்து கேட்பாயா? சில நேரங்களில் மற்றவர்கள் செய்யும் செயலால் உன் மனம் அமைதி இழந்து தவிக்கிறதல்லவா? நீ விரும்பிய உன் துணையும் உன்னுடன் சேர்ந்து இருந்தாலும் பிரிந்து இருந்தாலும் பல துன்பங்களை அனுபவிக்கும் நிலை உண்டாகிறதல்லவா? இதற்கு எப்போது ஒரு முடிவு வரும் என்று தவியாய் தவிக்கின்றாய். ஆட்கொண்டு வருவதாகவும் என்னிடம் கூறி கண்ணீர் விடுகிறீர்கள். சிலர் குழந்தைகளாகவோ தன் துணையை விட்டு பிரிந்து வாழ்கிறார்கள். அவமானங்களையும் சந்திக்கிறார்கள். இதையெல்லாம் நான் கண்டு கொள்ளாமல் இல்லை. என் குழந்தைக்கு நான் என்ன செய்ய வேண்டுமோ அதை நிச்சயம் நான் செய்தே தீருவேன். உங்கள் உயிராய் நீங்கள் நினைத்த துணை உங்களை விட்டு பிரிந்து விட்டதே என மனம் வேதனை அடைகிறார்கள். அந்த துணைக்கு உங்கள் அருமையை புரிய வைத்து நீங்கள் இல்லை என்றால் வாழ்வே இன்பமாகவும் சீராகவும் இருக்காது என்பதனை நான் புரிய வைக்கவே இப்போது ஆயத்தமாக இருக்கின்றேன். அது நிச்சயம் நடக்கும். நீங்கள் இருவரும் சேர்ந்து இருந்தால் மட்டுமே உன் வாழ்வு சிறப்பாய் இருக்குமானால் அந்த வேலையை நான் தொடங்கிவிட்டேன். மிக விரைவில் அவர்களை உங்களிடம் நான் சேர்ப்பேன். உனக்கு எத்தனை மன வருத்தமோ உன் துணையும் அப்படியே நீ இல்லாமல் தவிப்பதை அவர்களுக்கு சொல்ல தெரியாமல் என்னிடம் வருந்துகிறார்கள். சில மனிதர்களின் சூழ்ச்சியின் காரணமாக கூட நீங்கள் பிரிந்திருக்கலாம். அது நீண்ட நாள் நிலைக்காது. விரைவில் நீங்கள் இருவரும் மகிழ்ச்சியுடன் மீண்டும் வாழ்வீர்கள். அங்கே உன் துணையும் உன்னை சேர வேண்டும் என்று தவியாய் தவிக்கின்றார். உன் நினைவாகவே வாடிக்கொண்டிருக்கின்றார். ஒவ்வொருவருக்கும் பல சோதனைகள் வருகின்றன. இது அனைத்துக்கும் நீங்கள் செய்த சிறு சிறு பாவங்களின் கர்ம வினைகள்தான் காரணம். அதை நீங்களே உன் மனதால் அறிவீர்கள். உங்களால் முடிந்தவரை யாருக்கேனும் சிறு சிறு உதவி அளியுங்கள். நடந்ததை நினைத்து கவலை கொள்ளாதே. நம்பிக்கையுடன் உன்னால் முடிந்த நன்மையை மற்றவர்களுக்கு செய். உன் துணை உன்னை வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. உன் துணையும் உன்னுடன் சேர வேண்டும் என்று அவர் மனதிலும் தோன்றிவிட்டது. எதை நினைத்தும் நீ கலங்காதே. உன்னுடன் உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். உன் முகத்தில் புன்னகையை காண உன் சாயப்பா ஆவலோடு காத்து கொண்டிருக்கின்றேன். மகிழ்ச்சியோடு காத்திரு. எல்லாம் ஜெயமாக முடியும். எல்லாவற்றிற்கும் நீ